Hello friends, welcome to Chandru'sTechBytes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் அன்பாக்சிங் பார்த்திங்கன்னா ஒரு PSU, that is பவர் சப்ளை யூனிட், SMPSன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ டெஸ்க்டாப்புக்கு எப்படி வந்து ப்ராசர் வந்து பிரெயினோ அந்த ப்ராசர் இயங்கக்கூடிய ஒரு பவர் சோர்ஸ் வந்து SMPS பவர் சப்ளை யூனிட். ஸோ அதில் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஏன் பெஸ்ட் அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்வாக பார்க்கலாம். அந்த ப்ராடக்டோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பிராண்ட், அந்த ப்ராடக்டோட பேர் வந்து அந்த ப்ராடக்டோட பிராண்டோட பேர் வந்து DeepCool. நான் யூஸ்வலாக பார்த்திங்கன்னா என்னோடய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டில் என்னோடய பர்சனல் சாய்ஸ் பார்த்திங்கன்னா ஆல்வேஸ் கூலர் மாஸ்டர் தான். கூலர் மாஸ்டரோட ஒரு ஸ்டெப் மேலே ஒன் ஸ்டெப் ஆகிடும். ஓகே, ஸோ பர்டிகுலராக இந்த மாடல் என்ன ஒரு அட்ராக்ஷன் எனக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு டாப் 5 சொல்லலாம், இல்லை ஒரு டாப் 8 சொல்கிறேன். இந்த SMPSல பார்த்தீங்கன்னா சரி, ஓகே, நம்ம குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணிகிட்டே பேசுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு அன்பாக்ஸ் பண்ணி முடிச்சிடலாம். இது கம்ப்ளீட்டாக சீல்டாக இருக்குது. ஓகே, இந்த ப்ராடக்ட் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணது இட்ஸ் ஆன்லைன் பர்ச்சேஸ். இந்த கிரேடியன் அமேசான் கிரேடியன் சேல் அண்ட் பிக் பில்லியன் சேல் இன் ஃப்ளிப்கார்ட் மாற்றி பர்ச்சேஸ் பண்ணதில் இப்போ அது ஃப்ளிப்கார்ட்ல பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ளிப்கார்ட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட் இது. ஸோ நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஆஃப்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ, ஈவன் தோ இந்த மேலே இருக்கிற இந்த பார்கோட் ஸ்டிக்கர், அதுக்கப்புறம் இதில் இருக்கிற அந்த இம்போர்ட்டட் டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையும் ஒரு கட் பண்ணி தூக்கி தூர போட்டுறாதீங்க. இதை யூஸ் பண்ணுங்கள். இன்கேஸ் இதெல்லாம் தேவை அப்படின்னா இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது யார் இம்போர்ட்டர்ஸு, அவங்களோட அட்ரஸ் என்ன, அவங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சேம் பிராண்டாக இருந்தாலும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இம்போர்ட்டர்ஸ் இருக்குது. கிட்ட வாங்கின அவங்க பேர் போட்டு அவங்களோட பிராண்ட் ரிலேட்டட் அங்கேயும் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அந்த பிராண்டு அந்த சீரியலில் இருக்கிற அவங்களோட டிஸ்ட்ரிபியூட்டரோட இது ப்ராடக்ட்டை மட்டும் தான் எடுத்து சர்வீஸ் பண்ணுவாங்க, வேறு சர்வீஸ் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி. ஸோ எந்த பிராண்டில் நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எடுத்து வச்சிங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ஸ்லைடிங் இருக்குது. ஓகே, ஸ்லைடிங்க்கு பின்னாடி என்ன கொடுத்துருக்காங்கன்னா சீரியல் நம்பர் இருக்குது இங்கேயே. ஸோ நீங்கள் வந்து DeepCool வெப்சைட்டில் போய்ட்டு இந்த ப்ராடக்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்க. யூஸ்வலாக டிக்கெட் ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கில் நான் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுன்றதை இந்த வீடியோட எண்டில் அட்டாச் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நைஸ். ஓப்பன் பண்ணதும் ஆஸ் யூஷுவல் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், இன்ஃபர்மேஷன் அண்ட் சப்போர்ட் 2 புக்லெட் கொடுத்துருக்காங்க. இதை இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஸோ SMPSல பார்த்தீங்கன்னா 2 வகையான, இன்னொன்று வந்து 3 டைப்ஸ் ஆஃப் SMS இருக்குது. ஒன்று வந்து மாடலர், இன்னொன்று வந்து செமி மாடலர், அண்ட் இன்னொன்று வந்து ஃபுல்லி மாடலர். இப்போ நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, நான் வச்சுருக்கிற இந்த பர்டிகுலர் SMS பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மாடல் வேலை. ஆக்சுவலாக என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடலில் செமி மாடலர்னு சரி. ஸோ ஃபுல்லி மாடலில் இருக்கும், இந்த நான் மாடலில் இருக்கும். என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த கேபிள் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா கேபிளுமே உள்ளேருந்து வரும். ஓகே, உள்ளேருந்து டிஃபால்ட்டாக ஒரு நார்மல் ஒரு 450 வாட்ஸ் ஒரு நார்மல் SMPSலேருந்து எப்படி வருமோ அந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா நீட்டாக கேபிள் மேனேஜ்மெண்ட் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கேபிள் வந்து எப்படி வேணுமோ நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட ரெக்குவயர்மெண்ட் வந்து கிராஃபிக்ஸ் கார்டுக்கு தேவையானது கிராஃபிக்ஸ் கார்டு அண்ட் SSD அண்ட் மதர் போர்டு அண்ட் ப்ராசர், எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான். ஸோ SATA இன்கேஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு தேவைன்னா அது மட்டும் ப்ளக்இன் பண்ணி அதுக்கான கேபிள் மேனேஜ்மெண்ட் மட்டும் எடுத்துகிட்டு போய் நீட்டாக கேபிள் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஹெவியாக இருக்குது. என்னது கெப்பாசிட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. ஓகே, ஸோ ஸ்விட்சஸ்லாம் கூட ரொம்ப ரொம்ப சாலிடாக இருக்குது. கெப்பாசிட்டர்ஸ் எல்லாம் ஹெவியாக இருக்குது. ஓகே, ஃபேன் பாருங்கள் இந்த மிடில். இது வந்து RGB ஃபேன் கிடையாது, நார்மல் ஃபேன் தான்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இட்ஸ் 850 வாட்ஸ் ஆக்சுவலாக. இது வந்து ஒரு கோல்டு எடிஷன் ஆக்சுவலாக. இந்த கோல்டு பிளாட்டினம் சில்வர்னு சொல்லி ஒரு நிறைய மாடல் வருது இப்போது ஆக்சுவலாக. ஸோ கோல்டு எடிஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பவர் எஃபிஷியன்சி அண்ட் தென் பெர்ஃபார்மன்ஸ் ஓகேவா, கண்டினியூஸ் பவர் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் தெம் ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, ஒரு டெஸ்க்டாப் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அந்த SMPS வந்து காஸ்ட் பேஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஒரு 8K ஆகுது. ஸோ இந்த 8K செலவு பண்ணணுமா, 8Kல ஆல்மோஸ்ட் இது 9.5K வருது, சாரி ஒரு 9.5 கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 இதுக்கு 10,000 ருபீஸ் இதை ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் லெவல் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து உங்களோட UPS அப்படின்னா செகண்ட் லெவல் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து SMPS ஓகேவா. ஸோ ஒரு டெஸ்க்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு SMPSும் அதுக்கடுத்து UPS அண்ட் தென் SMPS தட் இஸ் PSU தட் இஸ் பவர் சப்ளை யூனிட் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் காம்ப்ரமைஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி என்னோடய சஜஷன் என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு SMPSல பவர் சப்ளை யூனிட்டில் வந்து பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யூட்டிலைசேஷன் என்ன இருக்கோ கிராஃபிக் கார்டில் அதுலேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸில் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு 100 வாட்ஸ் கொண்டு வாங்கிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களோட ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய பர்சனலாக யூஸ் பண்ணுற மிஷினோட கிராஃபிக்ஸ் கார்டு 4070 Ti. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்க பிராண்ட் சஜஸ்ட் பண்ணது 750 வாட்ஸ்னால் என்னோட சஜஷன்னா ப்ளஸ் 100 850 வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த பவர் சப்ளை யூனிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேன் பார்த்தீங்கன்னா 0 நாய்ஸ் ஆக்சுவலாக ஓகேவா, 0 நாய்ஸ்ன்னு சொல்கிறாங்க. வெயிட் அப்ராக்சிமேட்லி 1.483 ஆல்மோஸ்ட் 1.5 kg 1 kg 500 grams 1 கிலோ இது வெயிட் இருக்குது. நல்லா வெயிட் ஆக்சுவலாக பவர் சப்ளை யூனிட்லாம் வெயிட்டாக இருக்கணும் ஓகே. ஸோ இது ஒரு நல்ல வெயிட்டான பர்ச்சேஸு. ஸோ இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ், அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவர் பவர் ப்ரொடக்ஷன் இருக்குது இதில், அதுக்கப்புறம் ஓவர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் ஷார்ட் சர்க்யூட் ஆச்சுன்னா அந்த ப்ரொடக்ஷனும் இருக்குது, ஓவர் டெம்பரேச்சர் ப்ரொடக்ஷனாக இருக்குது, ஓவர் கரண்ட் ப்ரொடக்ஷனாக இருக்குது, OCPன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் UVPனா தெரியும்னு நினைக்கிறேன், அண்டர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷன். ஸோ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எய்தர் இப்போ எங்கள் ஏரியாவில் நான் இருக்கிற லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா எய்தர் வந்து சம்டைம்ஸ் வில் பி ஹை சம்டைம்ஸ் வில் பி லோ பவர் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அண்டர் வோல்டேஜ் ப்ரொடக்ஷனாக கவர் பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள் 230ன்றது நம்மளோட கரண்ட் வரணும்னா 215 210 190 180 அந்த மாதிரி கம்மியாகும்போது இதை ப்ரொடக்ட் பண்ணோம். எக்ஸாக்ட் 190 ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ அண்டர் வோல்டேஜ் இது ப்ரொடக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நோலோட ஆப்ரேஷன்ஸ் அண்ட் தென் ஃபைனலாக சொல்லலாம்னா சர்ச் ப்ரொடக்ஷன். இன்கேஸ் ஷார்ட் சர்க்யூட் ஆச்சு அப்படின்னா சர்ச் ப்ரொடக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு என்ன ஃபியூச்சர்ஸ் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இவங்க ஆஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு DeepCool வந்து ஆஃபரிங் இட்ஸ் ஹியூஜ் வாரண்ட்டி. ஒரு ஆஸ் அ கஸ்டமராக என்னை பொறுத்த வரைக்கும் என்னை அட்ராக்ட் பண்ண ஒரே ஒரு விஷயம்னா வாரண்ட்டி பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் தி எனக்கு தெரிஞ்சு PSUவோட ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா 1 year 3 years 5 years தான் மேக்ஸிமம் ஓகேவா. ஸோ இந்த பிராண்ட் பர்டிகுலர் இந்த மாடலுக்கு 10 years சஜஸ்ட் பண்ணுறாங்க. 10 years ஆஃப் ட்ரிபிள் ஃப்ரீ லிமிடெட் வாரண்ட்டி கவரேஜ் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து எங்கே வாங்கலாம், ஆஃப்லைன் ஆன்லைன் அதே சேம் 10 years அப்ளிகபிள். இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, ஐ கெஸ் நோ, இந்த பாக்ஸில் இல்லை. பட் ஆன்லைனில் சைட்டில் இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இது வந்து 10 years வாரண்ட்டி. ஸோ இது வந்து ஒரு மெயின் அட்ராக்ஷன். என்ன அட்ராக்ட் பண்ண 2 விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நாய்ஸ், 0 நாய்ஸ் ஆக்சுவலாக, செகண்ட் வந்து இந்த வாரண்ட்டி அண்ட் பில் மெட்டீரியல் பாருங்கள் ஒவ்வொன்றும். ஸோ வந்து ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலும் உள்ளே போக மாட்டேங்குது, அந்தளவுக்கு ஹார்ட் மெட்டல் வந்து அவ்வளோ ஹார்டாக இருக்குது. எங்கேயுமே பிளாஸ்டிக் மாதிரிலாம் ஃபீல் ஆகலை, எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெவியாக இருக்குது, கார் பேனட் மாதிரி இருக்கும் ஒன்று அந்தளவுக்கு இதுவாக இருக்குது. ஸோ இதில் வந்து 3.1 கொடுத்துருக்காங்க, 12 volt 2.1 CPU அண்ட் PSI கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வோல்ட்டு அண்டு சட்டா கேபிளுக்கு தனியாக அதுக்கான கேபிள்ஸ் எல்லாமே மொத்தமாக கொடுத்துருக்காங்க. இந்த கேபிளில் ரெக்வயர்ட் கேபிள்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸை வச்சுக்கலாம். அண்ட் தென் ஒரு பவர் கேபிள், இது இந்த சிலிக்கான் வந்து பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இனி அந்த பெஸ்ட்
இன்செக்ட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு. இது நார்மலாக எல்லா பேக்ஸ்லேயும் வருது இந்த சிலிக்கான். இது பாய்சன்றனால வீட்டில் வந்து சில்ட்ரன்ஸ் இருப்பாங்க. ஸோ இன்கேஸ் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணுங்கள். இதை வந்து தூக்கி டஸ்ட்பினில் போட்டுருங்க. இது வந்து இட்ஸ் பாய்சனஸ் ஆக்சுவலாக. ஸோ பாருங்கள், இது வந்து 15 ஆம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹெவியாக இருக்குது. நார்மல் வந்து 5 ஆம்ப்ஸ் கிடையாது, ஹெவி. ஸோ இதை நீங்கள் என்னோடய சஜஷன்னா, நீங்கள் ஆல்ரெடி ஒரு SMPS வச்சுருக்கீங்க, அப்கிரேட் பண்ணுறாலும் சரி, அவங்க கொடுக்குற பிராண்டட் ஒரிஜினல் பிராண்டோட கேபிளை வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்க. ஓல்ட் கேபிள் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ பிராண்டு வந்து மாறும், அதோட ஸ்ட்ரக்சர் மாறும். பட் சம்டைம்ஸ் வந்து இந்த கேபிள் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது கரெக்டாக ஃபிட் ஆகாம மாதிரி கொஞ்சம் அப்படி ஷேக் பண்ணி உள்ளே போடுற மாதிரி இருக்கும். பட் அந்த லூஸ் இருக்கும், அந்த கரண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ளோ ஆகிறதுல எனி ஷார்ட் சர்க்யூட் ஆச்சுன்னா உங்களோட SMPS பாதிக்கும். இல்லை SMPS பாதிக்கிறது வச்சோம்னா நெக்ஸ்ட் லெவல் மதர் போர்டோ இல்லை ப்ராசரோ ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ப்ளீஸ் பி கேர்ஃபுல். என்னை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு வேறு என்ன சொல்லலாம், இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, இதோட பில் குவாலிட்டி ரொம்ப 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 ஹையாக இருக்குது. அண்ட் 0 டெசிபல் நாய்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஃபேன் வந்து இதில் ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேல் பண்ணுறதுனா டைனமிக் ஃபேன் ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேனோட ஸ்பீடு இருக்குது. 120 mm ஃபேன் இது வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேபிள்ஸ் ஒன்று ஸ்லீவ் கேபிள்ஸ் வரது எல்லாமே ஸ்லீவ் கேபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் பிராண்டட் கேபிள்ஸ்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான கேபிள் ஆக்சுவலாக. வேறு என்ன சொல்லலாம், 5.1 PCIe பவர் இருக்குது இதில், எக்யூப்ட் வித். இதில் வந்து டேரெக்டாக 600 வாட்ஸுக்கு GPUக்கு போகிற பவர் டேரெக்டாக போகிற மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. டைரெக்ட் பவர் இதிலேருந்து போகும். ஸோ இதை வாங்கின ஆன்லைன் லிங்க் ஃப்ளிப்கார்ட் தான். ஸோ நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பர்ச்சேஸ் பண்ணிங்க. தேங்க்யூ. என்னோடய சேனலுக்கு நியூ மெம்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் மை சேனல், ப்ளீஸ் சப்போர்ட். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் இன்னொரு அன்பாக்சிங்கில் சந்திக்கலாம். தேங்க்யூ.